வந்தே மாதரம். உங்கள் உள்ளங்களில் ஒளியேற்ற வாருங்கள். வாழ்க பாரதம். இந்த மண் வெறும் மண் அல்ல, இது நம் தாயின் திருமேனி. இந்த நதிகள் வெறும் நீரோடைகள் அல்ல, அவை நம் நாகரிகத்தின் உயிர்நாடிகள். இந்த பசுமை வெறும் இயற்கை அல்ல, அது நம் வாழ்வின் மூச்சு. இந்த தாய்நாட்டை வணங்கி எழுந்த ஒரு மகத்தான முழக்கம், வந்தே மாதரம். இந்த இருண்ட இரவில் இதயத்தின் ஒளி தெரிகிறது. இது வெறும் பாடல் அல்ல, இது என் தாயின் கோடிக்கணக்கான மக்களின் அந்நிய ஆட்சியின் கீழ் இருந்தது. அந்த காலத்தே தாய்நாட்டின் மீது அன்பையும் மரியாதையையும் எழுப்பிய ஒரு பாடல் பிறந்தது. அந்த பாடலை இயற்றியவர் பங்கிம் சந்திர சட்டோபாத்யாயர். ஒரு காலத்தில் இந்திய அந்நிய ஆட்சியின் கீழ் இருந்தது. அந்த காலத்தை தாய்நாட்டின் மீது அன்பையும் மரியாதையையும் எழுப்பிய ஒரு பாடல் பிறந்தது. இந்த பாடல் பங்கிம் சந்திர சட்டோபாத்யாயர் எழுதிய ஆனந்தமடம் என்ற நாவலில் இடம்பெற்றது. பின்னர் இது இந்திய விடுதலை போராட்டத்தின் காலத்தில் முக்கியமான முழக்கமாக மாறியது. வந்தே மாதரம், 2 சொற்கள், ஆனால் அவற்றுக்குள் ஒரு தேசத்தின் ஆன்மா ஒலிக்கிறது. தாயே, உன்னை வணங்குகிறேன். சுஜலாம் சுபலாம், நீர்வளம் நிறைந்த தாய்நாடு, வளமான நிலங்களைக் கொண்ட தாய்நாடு. நதிகள் மலையஜ சீதலாம், மலைய மலைகளிலிருந்து வீசும் குளிர்ந்த தென்றலைப் போன்ற இனிமை. மணம் வீசும் காடுகள், மலைகளின் அமைதி, இயற்கையின் அரவணைப்பு. சஸ்ய ஷியாமலாம் மாதரம், பசுமையான பயிர்களால் செழித்து விளங்கும் தாய்நாடு. விவசாயியின் வியர்வையில் இந்த மண்ணின் செழிப்பு பிறக்கிறது. வெண்ணிலவின் ஒளியில் மின்னும் இரவு, அமைதியாக உறங்கும் கிராமங்கள், நிலவொளியில் ஒளிரும் நதிகள், இயற்கையே தாயின் ஆபரணமாக மாறுகிறது. மலர்ந்த பூக்களாலும் பசுமையான மரங்களாலும் அழகு பெறும் தாய்நாடு. ஒவ்வொரு மலரும் தாயின் புன்னகை போல. வந்தே மாதரம், 2 சொற்கள், ஆனால் அவற்றுக்குள் ஒரு தேசத்தின் ஆன்மா ஒலிக்கிறது. தாயே, உன்னை வணங்குகிறேன். சுஜலாம் சுபலாம், நீர்வளம் நிறைந்த தாய்நாடு, வளமான நிலங்களைக் கொண்ட தாய்நாடு. நதிகள் மலையஜ சீதலாம், மலைய மலைகளிலிருந்து வீசும் குளிர்ந்த தென்றலைப் போன்ற இனிமை. மணம் வீசும் காடுகள், மலைகளின் அமைதி, இயற்கையின் அரவணைப்பு. சஸ்ய ஷியாமலாம் மாதரம், பசுமையான பயிர்களால் செழித்து விளங்கும் தாய்நாடு. விவசாயியின் வியர்வையில் இந்த மண்ணின் செழிப்பு பிறக்கிறது. வெண்ணிலவின் ஒளியில் மின்னும் இரவு, அமைதியாக உறங்கும் கிராமங்கள், நிலவொளியில் ஒளிரும் நதிகள், இயற்கையே தாயின் ஆபரணமாக மாறுகிறது. மலர்ந்த பூக்களாலும் பசுமையான மரங்களாலும் அழகு பெறும் தாய்நாடு. ஒவ்வொரு மலரும் தாயின் புன்னகை போல. சுஹாசினி, இனிய புன்னகையுடன் விளங்கும் தாய். தாயின் புன்னகை என்பது அவளுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாக இருப்பதுதானே. சுகதாம் வரதாம், செழிக்கும் விவசாய மகிழ்ச்சியையும் நன்மைகளையும் அருளையும் வழங்கும் தாய்நாடு. இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இந்த தாய் ஏதோ ஒரு வரத்தை வழங்குகிறாள். சுமதுர பாஷினீம், இனிமையான மொழியை பேசும் தாய். இந்தியாவின் மொழிகள் பல, ஆனால் அவற்றின் உள்ளத்தில் ஒலிப்பது ஒரே அன்பு, தாய்நாட்டின் மீது கொண்ட அன்பு. வாழ்க பாரத மணித்திருநாடு. வெல்க. ஒரு காலத்தில் இந்த 2 சொற்கள் மக்களின் இதயத்தில் நெருப்பை ஏற்றின. அச்சிமன்றி எழுந்த மக்கள் தாய்நாட்டின் சுதந்திரப்பிற்காக குரல் கொடுத்தனர். வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்ற முழக்கம் தெருக்களிலும் கூட்டங்களிலும் எதிரொலித்தது.
சுதந்திரம் எளிதாக கிடைத்ததல்ல. எண்ணற்றோர் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தனர். பல குடும்பங்கள் தியாகத்தை சந்தித்தன. ஜெய் ஹிந்த். சுதந்திரத்தின் விடியல் உதித்தது. ஒரு புதிய இந்தியா பிறந்தது. ஆனால் அந்த புதிய விடியலிலும் பழைய தாயின் அழைப்பு தொடர்ந்து ஒலித்தது. வடக்கில் இமயம், தெற்கில் கடல், கிழக்கில் உதிக்கும் சூரியன், மேற்கில் மறையும் சூரியன். மொழிகள் வேறு, மரபுகள் வேறு, உணவு வேறு, உடை வேறு. ஆனால் நம் தாய்நாடு ஒன்று. இது தொன்மையான இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்று வரைபடம். நதிகளும் வர்த்தக பாதைகளும் இதன் கலாச்சாரத்தை இணைத்தன. இதுவே இந்தியாவின் பெருமைமிகு அடையாளம். வரலாற்றின் பல காலகட்டங்களில் இந்திய துணைக்கண்டத்தின் பகுதிகள் அரசியல், கலாசார, வர்த்தக மற்றும் ஆன்மீக தொடர்புகளால் ஒன்றோடொன்று இணைந்திருந்தன. அகண்ட பாரதம் என்ற கருத்து இன்று பல்வேறு அரசியல் மற்றும் பண்பாட்டு விளக்கங்களில் பயன்படுத்தப்படுகிறது. இதை வரலாற்று பின்னணியுடன் புரிந்து கொள்வதே முக்கியம். வந்தே மாதரம். தேசபக்தி உணர்வை தட்டி எழுப்பிய வந்தே மாதரம் பாடல் கோடிக்கணக்கான இந்தியர்களை சுதந்திர போராட்டத்திற்காக ஒன்றிணைத்தது. ஜனகணமன, இந்தியாவின் தேசிய கீதம். இரண்டிற்கும் இந்தியாவின் தேசிய வரலாற்றிலும் மக்கள் உணர்விலும் தனித்துவமான இடம் உண்டு. ஜனகணமன, இந்தியாவின் தேசிய கீதம். இரண்டிற்கும் இந்தியாவின் தேசிய வரலாற்றிலும் மக்கள் உணர்விலும் தனித்துவமான இடம் உண்டு. ஜனக்கியமான தேசிய கீதம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்தியாவின் தேசிய வரலாற்றிலும் தனித்துவமான இடம் உண்டு. இன்று இந்திய புதிய பாதையில் பயணிக்கிறது. அறிவியல் முதல் விவசாயம் வரை, கல்வி முதல் கலை வரை, விண்வெளி முதல் கடல் வரை, விண்வெளி முதல் கடல் வரை, ஒவ்வொரு துறையிலும் இந்தியர்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்துகின்றனர். நாம் அனைவரும் இந்த தாயின் பிள்ளைகள். விண்வெளி முதல் கடல் வரை. நீரால் வளமான தாய், நிலத்தால் வளமான தாய், பசுமையால் அழகான தாய், இனிய மொழிகளால் மகிழ்விக்கும் தாய். நமக்கு வாழ்வையும் வளத்தையும் வழங்கும் தாய். அந்த தாயை வணங்குவோம். இந்த மண்ணை மதிப்போம். இயற்கையை பாதுகாப்போம். ஒருவரை ஒருவர் மதிப்போம். தாய் நாட்டை நேசிப் இயற்கையை பாற்றுமையுடன் வாழ்வோம். ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம். உங்கள் உள்ளங்களில் ஒளியேற்ற வாருங்கள். வாழ்க பாரதம். இந்த மண் வெறும் மண் அல்ல. இது நம் தாயின் திருமேனி. இந்த நதிகள் வெறும் நீரோடைகள் அல்ல. அவை நம் நாகரிகத்தின் உயிர்நாடிகள். இந்த பசுமை வெறும் இயற்கை அல்ல. அது நம் வாழ்வின் மூச்சு. இந்த தாய்நாட்டை வணங்கி எழுந்த ஒரு மகத்தான முழக்கம். வந்தே மாதரம். இந்த இருண்ட இரவில் இதயத்தின் ஒளி தெரிகிறது. இது வெறும் பாடல் அல்ல. இது என் தாயின் கோடிக்கணக்கான மக்களின் அந்நிய ஆட்சியின் கீழ் இருந்தது. அந்த காலத்தே தாய்நாட்டின் மீது அன்பையும் மரியாதையையும் எழுப்பிய ஒரு பாடல் பிறந்தது. அந்த பாடலை இயற்றியவர் பங்கிம் சந்திர சட்டோபாத்யாயர்.
ஒரு காலத்தில் இந்திய அந்நிய ஆட்சியின் கீழ் இருந்தது. அந்த காலத்தை தாய்நாட்டின் மீது அன்பையும் மரியாதையையும் எழுப்பிய ஒரு பாடல் பிறந்தது.